மூன்றாவது அத்தியாயத்தோட பெயர் என்ன? கர்மயோகம். கர்மயோகம். ஓகே, கர்ம யோகத்துல நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், தெரியுதான்னு சொல்லுங்க. சொல்லுங்க மாதாஜி, என்னென்ன விஷயம் எல்லாம் பார்த்தோம்? ஹரே கிருஷ்ணா. ஓகே, வச்சிருங்க, தண்ணி வச்சிருங்க. எங்க வைக்கிட்டோம்? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓகே, ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், தெரியுதான்னு பாருங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி, பிரபுஜி? தெரியுது. ஓகே ஓகே, இது நேத்து வரைக்கும் நம்ம வந்து கர்ம யோகம்னு பார்த்தோம் இல்லையா? கர்ம யோகத்துல என்னென்னலாம் பார்த்தோம்? எல்லாரும் 15 பேர் இருக்கோம் இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒரு பாயிண்ட் சொல்லுங்க பார்க்கலாம், குயிக்கா ரிவிஷன் பார்த்துட்டு போவோமா? சொல்லுங்க, என்ன உங்களுக்கு நம்ம புரிதல் இருந்ததோ அதை சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க ப்ரோ. நாத்வீகம் பேசுறவிடம் முன்னர் கடவுளை பத்தி நம்ம கடவுளுடைய நாமத்தை சொல்லக்கூடாது. நீங்க நாம அபராதத்தை பத்தி சொல்றீங்க. நம்ம பார்த்த அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்? 3 அத்தியாயம் பார்த்தோம். 3வது அத்தியாயம் பார்த்தோம் இல்லையா? அதுல என்ன அதோட சாரம் என்ன? நீங்க வந்து நாம அபராதம் சொல்றீங்க இல்லையா? 9வது குற்றம் பத்தி சொல்றீங்க. சத்தமா சொல்லுங்க. நான் கேக்குறது 3 அத்தியாயம் வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா? என்னென்னலாம் பார்த்தோம்? ஓகே, டைம் வேஸ்ட் பண்ணாம சொல்லுங்க. அறியாமையின் உண்மை அடையாளம். ஓகே ஓகே ஓகே, சரி, எல்லாரும் மியூட் பண்ணிக்கங்க. சொல்லுங்க பகவான திருப்திப்படுத்த பகவானை திருப்திப்படுத்துறது தான் நம்மளுடைய மெயின் நோக்கமா இருக்கும் இல்லையா? கர்ம யோகம், நம்மளுடைய கர்ம யோகம். ஓகே, எல்லாம் மியூட்ல போய்க்கங்க, நம்ம கிளாஸ் போலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு வந்து நம்ம 4வது அத்தியாயம் பார்க்க போகின்றோம். ஞான யோகம். ஞானம்னா அறிவு இல்லையா? யோகம்னாலே நம்ம பாக்குறோம், இந்த ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு எது இணைக்கின்றதோ அது யோகம் அப்படின்னு பாக்குறோம். சோ ஞான யோகம், எந்த அறிவின் மூலமாக பகவானை நாம உணர்கின்றோமோ அதுதான் வந்து உண்மையான ஞானம். ட்ரிபிள் டாக்டரேட் வாங்குறதோ இல்ல அதுக்கும் மேற்பட்டு வாங்குறதோ அது வந்து ஞானம் அல்ல. அந்த ஞானத்தின் மூலமாக நான் பகவானை அறிந்து அவருக்கு தொண்டு செய்யணும், அதுதான் வந்து உண்மையான ஞானம் அப்படின்னு பாக்குறோம். சோ இன்னைக்கு L2 கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஏகாதசி ஃபாஸ்டிங் எத்தனை பேர் பண்றீங்க இன்னைக்கு? 15 பேர்ல நம்பர் சொல்லுங்க. இன்னைக்கு ஃபாஸ்டிங் இருந்தீங்களா? ஏகாதசி ஃபாஸ்டிங் எனக்கு தெரியவே இல்லை. சரி, பரவாயில்ல, அடுத்த தடவை பிராக்டிஸ் பண்ணுவோம், சரிங்களா? இந்த விரதங்கள்லாம் இருக்கிறது மூலமாக நம்மளுடைய புலன்கள் வந்து தூய்மைப்படுத்தப்படுகின்றது. அதனால நம்ம என்ன பண்றோம், இன்னும் அதிகமாக வந்து ஆன்மீகத்துல முன்னேற முடியும் அப்படின்னு பாக்குறோம். ஓகே, சோ இந்த 3வது அத்தியாயத்துல அர்ஜுனன் கிருஷ்ணர் இடத்துல கேக்குறார், பற்றுதலோட செயலை செய்யறது சிறந்ததா அல்ல பல நோக்கு செயல்களை விடுக்கிறது சிறந்ததான்னு சொல்றீங்க, ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, அவர் வந்து உண்மையான துறவுனா என்ன அப்படின்னு சொல்றார். எது உண்மையான துறவு? இதன் மூலமாக இது எனக்கு வரும் அப்படின்ற அந்த பற்றுதலை அனுபவிக்கும் உணர்வு இல்லாம இருக்குமே, அதுதான் வந்து உண்மையான துறவு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? பற்றின்மை வளர்த்துக்கிறதுக்கு என்ன உண்மையான வழி? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறது மட்டும்தான். அவருக்காக நாம் செய்யக்கூடிய செலவு தான்.
அவருக்காக நாம் செய்யக்கூடிய செயல்கள். அதை தவிர்த்து கற்பனையின் மூலமாகவோ இல்ல வந்து ஒரு பொய்யான தோற்றத்தை உண்மையா காட்டுறதோ அதெல்லாம் வந்து சன்னியாசி போல ஒரு ஆடை அணிந்து கொண்டு துறவம் பண்றேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறதோ அதெல்லாம் வந்து துறவு கிடையாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ யோகத்தோட நிலைகள் என்ன அப்படின்னு நம்ம பாக்குறோம். என்னென்னலாம் பாக்குறோம்? 3 விதமான மக்கள் பாக்குறோம். கர்ம மேதிகள். கர்ம மேதிகள்னா என்னுடைய புலன் இச்சைக்காக என்னுடைய சுய திருப்திக்காக நான் செயல் செய்தேன் அப்படின்னாக்கா கர்ம மீதிகள். கர்ம காண்டிகள் அப்படின்னா யாரு? சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது போல செயல்களை செய்யறவங்க கர்ம காண்டிகள். கர்ம யோகிகள் யாரு? பகவானுடைய திருப்திக்காக என்னெல்லாம் செயல் செய்யறனமோ அவங்க கர்ம யோகிகள் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? இந்த கர்ம யோகிகள் தான் சகாம கர்ம யோகம், நிஷ்காம கர்ம யோகம். பகவானிடத்துல எந்த பலனையும் எதிர்பார்க்காம அவங்க செயல்கள் செய்யறாங்களே அது வந்து நிஷ்காம கர்ம யோகம். சகாம கர்ம யோகம் அப்படின்னா என்னுடைய எனக்கு தெரிந்த செயல்களை பகவானுக்காக செய்யறது அது வந்து சகாம கர்ம யோகம். இதை தவிர்த்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா பகவான் சொல்றார் வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்னா மத்தவங்களுக்கு ஒரு உதாரணமாக வாழணும். மத்தவங்களுக்கு ஒழுக்கத்தை கற்பிக்கிறதுக்கு முன்னாடி நாம சுயநலத்தோட சுய ஒழுக்கத்தோட இருக்கணும் அப்படின்றத சொல்றார். சோ ஆன்மீக வாழ்வுல வந்து மிகப்பெரிய சவால் எது அப்படின்னா ஆஹ் நம்மளுடைய கோபத்தை கண்டுபிடித்து அதை நமக்கு பழக்கிக் கொள்வது. எல்லாரிடத்துலயும் ஒரே மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் அல்ல. பக்தர் அல்லாதவர்களிடத்துல நாத்திகம் பேசக்கூடியவங்க கிட்ட நாம நம்மளுடைய கோபத்தை காட்ட முடியும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா புலன்கள் கட்டுப்பாடு, மனதை வந்து ஜபத்தில் ஈடுபடுத்துவது, புத்தியை வந்து ஆன்மீக அறிவு அதுதான் வந்து உயர்ந்தது. இதெல்லாம் நம்மளுடைய வந்து ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றி செல்லும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப அர்ஜுனன் கேக்குறார், எனக்கு பலவந்தமாக ஒரு செயல்ல நான் ஈடுபடுத்தப்படுவதோட காரணம் என்ன? அதுக்கு 3 எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லையா? நெருப்பு சுத்தி இருக்கக்கூடிய புகை. நெருப்பு நல்லா கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த புகை காணாம போயிடும். அப்ப எனக்கும் பகவானுக்கும் உள்ள அந்த உறவு இப்ப உறங்கிய நிலையில் இருக்கின்றது. அதை புரிஞ்சு கொள்ள முடியாம இருக்கேன். அப்ப பக்தியில நாம ஸ்திரமா இருக்கும்போது அந்த புகை எப்படி நெருப்பு அதிகமா ஜுவாலையோட எரியும்போது காணாம போயிடுதோ அப்ப என்னை சுத்தி இருக்கக்கூடிய அறியாமை, நான் தான் பெரிய ஆளு, நான் தான் என் குடும்பத்தோட இது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன் இல்லையா? அந்த அறியாமையில இருந்து நாம விலகி வருகின்றோம் அப்படின்னு பாக்குறோம். சோ அது வந்து நெருப்பை சுற்றில் இருக்கக்கூடிய புகை, கண்ணாடியில படிந்து இருக்கக்கூடிய புகை, 3வதாக வந்து சிசுப்பை கருப்பையில அமர்ந்திருக்கக்கூடிய சிசு அப்படின்னு 3 இதை பார்த்தோம். ஓகே. சோ இது வந்து நம்ம 3வது அத்தியாயம் கர்ம யோகம் அப்படின்றத பார்த்தோம். இன்னைக்கு நாம 4வது அத்தியாயம் ஞான யோகம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ ஞானம் அப்படின்னா அறிவு அப்படின்னு பார்த்தோம். எந்த அறிவின் மூலமாக பகவானை நம்ம புரிந்து கொள்கின்றோமோ அதுதான் வந்து ஞான யோகம் அப்படின்னு பாக்குறோம். சோ இதுல வந்து நித்தியமான கல்வி வந்து ஆஹ் அப்படின்னா என்ன, யாருக்கிட்ட இருந்து இதை நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம், யாரால நமக்கு வந்து இந்த ஞானத்தை தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். யார் வந்து இந்த நித்தியமான அறிவை பெறுவார்கள் அப்படின்னா பக்தர்கள், நண்பர்கள், யாருக்கு சரியான கேள்வி ஞானம் இருக்கோ அவங்க, யாரு இட்ட கட்டளைகளை கரெக்டா ஃபாலோ பண்றாங்களோ அவங்க, இவங்களால மட்டும்தான் இந்த நித்தியமான ஞானத்தை பெற முடியும். யாரிடமிருந்து இந்த ஞானத்தை பெற வேண்டும்? அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையிலிருந்து வந்தவங்க கிட்ட இந்த ஞானத்தை பெற வேண்டும். இந்த நித்தியமான ஞானம் என்பது என்ன? கடவுள் எப்பொழுது அவதரிக்கின்றார்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எப்ப அவதரிக்கின்றார்? அவர் அப்படி அவதரிக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன? இந்த ஞானத்தை பெறுவதால நமக்கு என்ன பயன்? இதெல்லாம் சொல்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது, அந்த நித்தியமான கல்வின்றத பத்தி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பாக்குறோம். சோ இது ஒரு நிலை. அடுத்தது வந்து கிருஷ்ணர் தவறான கருத்துக்களை அகற்றுகின்றார். சோ என்ன அந்த மாதிரியான தவறான கருத்து? ஞான யோகம்னா என்ன, அது யார்கிட்ட இருந்து பெறப்படணும் அப்படின்றத சொல்றார். செயல்களின் விளைவுகள் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா 3 விதமான செயல்களை பாக்குறோம். கர்மா, விகர்மா, அகர்மா. கர்மா அப்படின்னா சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டது போல செயல்களை செய்யறது, இந்த யஜ்ஞங்கள் செய்யறது, இந்த தர்மத்தை ஃபாலோ பண்றது, ஒரு குடியானவனோட தர்மம் என்ன, இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் தர்மம் சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்துல, அதை அப்படியே ஃபாலோ பண்றது. விகர்மா அப்படின்னா சாஸ்திரத்துல சொல்லப்படாததையெல்லாம் செய்வது, எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் எடுத்துட்டு செய்யறது. அகர்மா அப்படின்னாக்க செயலற்ற தன்மை. ரிஷிகள்
ஞானிகள் என்ன பண்றாங்க, பேசாம அமைதியா அமர்ந்துடுறாங்க. சோ இப்படியெல்லாம் ஆஹ் பல வகைப்பட்ட செயல்கள் இருக்கு. அந்த செயல்களோட விளைவுகள் வந்து எப்படி அகற்றப்படுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்து வந்து யாகங்கள். அஹ் யாகத்தை யார் நமக்கு கற்பித்து தர முடியும்? அந்த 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 யாகத்தை பெறுவதோடைய திறன் பலன் என்ன அப்படின்றத, குணநலன்கள்லாம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மிக உயர்ந்த யாகம் என்ன அப்படின்னா அந்த கலியுகத்துல நாம சங்கீர்த்தனம், திருநாம உச்சாடனம், சாஸ்திரங்களை படித்தது, புலன்களை கட்டுப்படுத்துறது, இதுதான் வந்து மிக உயர்ந்த ஞானம், யாகம், யஜ்ஞம் அப்படின்னு பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. சோ இப்படியாக இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 42 ஸ்லோகங்கள் இருக்கு. போலாமா நம்ம? ஹரே கிருஷ்ணா. ஓகே, 4 விஷயங்களை நம்ம பாக்குறோம். என்னென்னலாம் பாக்குறோம் சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு எல்லாரும் பேசணும். என்னென்ன விஷயங்களை பாக்குறோம்? கல்வி, தவறான கருத்துக்களை அகற்றுகிறார், செயல்களின் விளைவுகளை அகற்றுதல், யாகங்கள். 4 விஷயங்கள் பார்க்கிறோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா முதல் ஸ்லோகத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். யாராவது ஒரு மாதாஜி, பிரபுஜி வாசிங்க. ரெண்டுத்துமே ஸ்கிரீன்ல என்ன தெரியுதோ அதை வாசிங்க. வாசிங்கன்னா கடகடன் வாசிச்சிடணும். ஓகே, ஸ்ரீ பகவான் உவாச இமம் விவஸ்வதே யோகம். ஸ்லோகமா போலிமே மாதாஜி? ரெண்டுமே ஏமம் விவாஸ்வதே யோகம் பரக்தவான் அஜாம் அவ்யாயாம் விவாஸ்வாம் மனோவே இப்ரஜா மனூர் இச்வாகவே இப்ரவித். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தப்பு இருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நோ ப்ராப்ளம் மாதாஜி. நம்ம ட்ரை பண்றோம் இல்லையா, அந்த முயற்சியை தான் பகவான் பாக்குறாரு. சோ அடுத்த மொழிபெயர்ப்பும் வாசிச்சிருங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணன் கூறுகிறார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனை விவாஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவாஸ்வான் மனித குல தந்தையான மனுவுக்கும் மனு இஷ்வாக்கு மன்னனுக்கும் இதனை முறையை உபதேசித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. சோ நம்ம வந்து இங்க வந்து பாக்குறோம் ஞான யோகம். எடுத்த உடனே பகவான் பேசுறார். பகவான் என்ன சொல்றார்? இந்த யோக விஞ்ஞானத்தை, பகவானை பத்தி, ஆத்மாவை பத்தி தெரிந்து கொள்வது, ஜீவாத்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிறது ஞானம், பரமாத்மாவை பற்றி தெரிந்து கொள்வது விஞ்ஞானம் அப்படின்னு பாக்குறோம். இந்த யோக விஞ்ஞானத்தை, இதனை தெரிந்து கொள்வது, எதனை தெரிந்து கொள்வதன் மூலமாக? பகவத்கீதை, பகவானால சொல்லப்பட்ட இந்த வாணி. இந்த 18 அத்தியாயங்கள்லயும் பகவான் ஒரு மனித வாழ்க்கையோட சாரத்தை கொடுத்திருக்கார். சோ இந்த யோக விஞ்ஞானம் நான் சூரிய தேவனாக இருந்த விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். நேத்து கூட நம்ம கிளாஸ்ல பார்த்தோம். சோ சூரியன் அப்படின்றது வந்து ஒரு போஸ்ட். சோ அந்த காலகட்டத்துல ஆரம்பத்திலேயே வந்து சூரிய தேவன் யாராக இருக்காருங்கன்னு நம்ம பாக்குறோம், விவஸ்வான். அவருக்கு வந்து இந்த ஞானத்தை கொடுத்தேன். அந்த விவஸ்வான் என்ன பண்றார்? மனித குல தந்தையான மனுவுக்கும், மனுஷா. சோ இந்த மனிதர்களை, இந்த பிரஜைகளை உருவாக்குறாங்க இல்லையா மனு, முதல்ல மனிதர்களை உருவாக்குறதுக்காக பிரம்மதேவரால படைக்கப்பட்டவர் மனு அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அந்த மனு என்ன பண்றார்? தன்னுடைய மகனான இஷ்வாகுக்கு இந்த ஞானத்தை கொடுக்கின்றார் அப்படின்னு பாக்குறோம். சோ இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது? என்ன புரிதல் ஏற்படுது? சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. நான் லைன்ல இருக்கேன்னு தெரியலையே. ஹரே கிருஷ்ணா. பகவான் வந்து சொல்லுங்க இதுல இருந்து. பரம்பரை வழியாக நமக்கு வந்து இந்த ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நம்ம இதை பாக்குறோம். இது வந்து குரு சீட பரம்பரையின் மூலமாக ஞானம் கிடைக்கப்பெற வேண்டும் இல்லையா? சோ இந்த யோக விஞ்ஞானத்தை ஏற்கனவே பகவான் வந்து சூரிய தேவனுக்கு கொடுக்கிறார். அப்ப இருந்த சூரிய தேவன் விவஸ்வான். அவர் என்ன பண்றார்? மனுஷங்களுடைய பிரதிநிதியாக அந்த இருக்கார் இல்லையா, முதல்ல உருவாக்கப்பட்டவர் மனு. அவருக்கு அந்த ஞானத்தை கொடுக்கிறார். மனு என்ன பண்றார்? தன்னுடைய மகனான இஷ்வாகுக்கு இந்த ஞானத்தை கொடுக்கிறார் அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா
பகவத்கீதை எப்படி அப்படின்னாக்கா வேதங்களால சொல்லப்பட்டது அப்பௌருஷ. அது போல பகவானும் அப்பௌருஷ, குறைபாடு இல்லாதவர். ஸோ அதுல எந்த ஒரு குறைகளும் வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. எப்படி வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை அமல புராணம் அப்படின்னு சொல்றோமோ இல்லையா? அந்த மாதிரி பகவத்கீதை வந்து அப்பௌருஷ, குறைபாடு இல்லாத ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ வேதங்கள்ல வந்து 4 யுகங்கள் சேர்ந்தா ஒரு சத்துர்யுகம் அப்படின்னு சொல்றோம். 4 யுகங்களோட சுழற்சி வந்து என்னது? அதுதான் சத்துர்யுகம். ஸோ இந்த இது எப்படி அப்படின்னாக்கா இப்ப கலியுகம் இரும்பு காலம் சொல்லப்படுது. 4,32,000 வருடங்கள் சேர்ந்தது கலியுகம். இப்ப எத்தனை வருஷம் முடிஞ்சிருக்கு? எத்தனை வருஷம் முடிஞ்சிருக்கு? 5000 வருஷம் மாதாஜி. ஸோ இப்ப வந்து வெறும் 2025 சொச்சம் இல்லையா? ஸோ அந்த இது வந்து பாத்தீங்கன்னா இது அப்படியே டபுள் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அதுதான் வந்து துவாபர யுகம். துவாபர யுகம் வந்து அதோட 2 மடங்கு 8,64,000 வருடம். அதை விட கலியுகத்தோட 3 மடங்கு திரேதா யுகம். கலியுகத்தோட 4 மடங்கு வந்து சத்தியுகம். சத்தியுகம் வந்து பொற்காலம். எப்படி நம்ம இப்ப வந்து பாக்குறோம் இல்லையா? 4 விஷயங்கள்ல மாட்டின்னு முழிக்கிறோம் நம்ம. பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விஷயங்கள் வந்து சத்தியுகத்துல இல்ல. அதனால அது பொற்காலம். மக்கள் எல்லாம் ரொம்ப தூய்மையாக இருந்தாங்க அப்படின்னு பாக்குறோம். நிறைய ஆயுட்காலம் மனிதர்களுக்கு இருந்துச்சு. அப்ப அந்த யுகத்தோட தர்மம் என்னவாக இருந்துச்சு அப்படின்னாக்கா என்ன தியானம் செய்து தனக்கு உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மா மேல வந்து பூரணமாக தியானித்து அவரை அடைவது. அவரை எப்படி திருப்திப்படுத்துறாங்க? அவரையே நினைச்சு தியானிக்கிறதன் மூலமாக அப்படின்னு நம்ம பாக்குறோம். அடுத்தது வந்து திரேதாயுகம். திரேதாயுகம் எப்படிப்பட்ட காலம்? வெள்ளி காலம் அப்படின்னு பாக்குறோம். சொல்ல அந்த திரேதாயுகத்தோட யுக தர்மம் என்ன? யாராவது சொல்லுங்க. திரேதாயுகத்தோட யுக தர்மம் என்ன? யாருக்காவது தெரியுமா? ஏற்கனவே நம்ம கிளாஸ்ல பார்த்திருக்கோம். ஒரு யுகத்துக்கும் அந்த யுகத்துக்கு உண்டான தர்மம் இருக்கு. ரொம்ப இன்டராக்டிவா பண்ணுவாங்க. வளர்க்குவாங்க மாதாஜி. ஹரி ஹரி போல், ஹரே கிருஷ்ணா. யஜ்ஞம் வளர்க்கறது, யஜ்ஞம் செய்வதுதான் வந்து அந்த யுகத்தோட யுக தர்மம். அப்ப அந்த காலகட்டத்துல அவ்வளவு உயர்ந்த பிராமணர்கள் தெளிவாக மந்திர உச்சாடனம் செய்தவார்கள். எல்லா பொருட்களும் தூய்மையாக கிடைச்சது. அவ்வளவு ஒரு செல்வ செழிப்போட இருந்தாங்க. ஒரு யஜ்ஞத்துல வந்து நெருப்பு வந்து அவங்க மந்திரத்தின் மூலமாகவே நெருப்பு பத்த வைக்கிறாங்க. அவ்வளவு ஒரு தூய்மையாக இருந்தாங்க மக்கள். அதனால அது வந்து வெள்ளி காலம் என்று சொல்லப்படுகின்றது. அதே கலியுகத்தோட 2 மடங்கு துவாபர யுகம். துவாபர யுகம் வெண்கல காலம் சொல்லப்படுது. சோ துவாபர யுகத்தோட யுக தர்மம் என்ன? அந்த யுகத்துல இருக்கவங்க என்ன செய்யணும்? சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. எப்படி யஜ்ஞம் பண்ணோம் இல்லையா திரேதா யுகத்துல, அது போல துவாபர யுகத்துல என்ன மறந்துட்டீங்க தவம் எல்லாரும்? பண்றதா மாதாஜி? ஆஹா, ஆலய வழிபாடு. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா சத்தியுகத்துல வந்து ஆயுட்காலம் அதிகமா இருந்துச்சு. 1,00,000. இப்ப ஆவரேஜ் வந்து 100 வருஷம்னு பாக்குறோம் இல்லையா கலியுகத்துல. ஆனா சத்தியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா 1,00,000 ஆண்டுகள். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? வாழ்க்கையோட மிச்ச நாள் வந்து தவம் செய்து கழிப்பார்கள். அதே திரேதா யுகத்தோட அப்படியே ஒரு சைஃபரா வந்து குறைச்சிட்டே வந்துருங்க. திரேதா யுகத்துல 10,000 வருடங்கள் வாழ்ந்தாங்க மனிதர்கள். துவாபர யுகத்துல வெண்கல யுகத்துல அதுல ஒரு சைஃபரை குறைச்சிட்டா 1000 யுகங்கள். 1000 வருடங்கள். அதுல இன்னும் ஒரு சைஃபரை குறைச்சிட்டா கலியுகம். இரும்பு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வெறும் 100 வருடம் தான் பாக்குறோம். சோ கலியுகத்தோட யுக தர்மம் என்ன? நாம யஜ்ஞம். பகவானுடைய நாம உச்சாடனம். வெறுமனே அவருடைய நாம உச்சாடனம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே அப்படின்னு பாக்குறோம். 2வது பதம் வாசிங்க. பிரபுஜி ஒருத்தவங்க வாசிங்க. மாதாஜி வாசிட்டாங்களா? பிரபுஜி வாசிங்க. கடகடன் வாசிங்கப்பா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏவம் பரம்பரா பிராப்தம் இவம் ராஜர் ஷ்யயோ விது சகா லே நேயக மகதா யோகோ நஷ்ட பிரந்தப. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து சொல்றாரு, இந்த உன்னதமான இந்த ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. இப்படி சீடர்ஸ் பரம்பரையில வந்து புனிதமான மன்னர்களுக்கு உரைக்கப்பட்டது. ஏன் மன்னர்களுக்கு உரைக்கப்பட்டது சொல்லுங்க. கொஞ்சம் எல்லாரும் ஆக்டிவா ஜாயின் பண்ணுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏன் மன்னர்களுக்கு உரைக்கப்பட்டது?
ஏன்னா மன்னர்கள் வந்து நீதியாக மக்களுக்காக வாழறவங்க மாதாஜி. மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி இல்லையா? சோ அரசன் குடியானவன் எப்படி ஆட்சி பண்றானோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் மக்களும் வாழ்க்கைய நடத்துவாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மன்னர்கள் வந்து தர்மத்தை வந்து ஃபாலோ பண்ணணும். அப்பதான் வந்து அவங்களுடைய குடிமக்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. எப்படி இப்ப வந்து நம்ம பாக்குறோமே இதுல துரியோதனன் இவங்க எதற்காக வந்து பகவான் அவதாரம் பண்றார்? இப்படிப்பட்ட ஒரு அதர்மத்தை செய்யக்கூடியவன் வந்து இருக்கவே கூடாது. அவனுக்கு சப்போர்ட் பண்றவனும் இருக்கக்கூடாது. அதனாலதான் மகாபாரத போர்னு பாக்குறோம். சோ மன்னர்களால இது உணரப்பட்டது. ஏன்னா அவங்க வந்து குடியாட்சி பண்றாங்க. ஆனா காலப்போக்குல என்னாச்சு? அந்த சங்கிலி தொடர் விட்டு போனது போல தோணுது அப்படின்னு ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்றார். சோ அவரிடத்துல இருந்து நேரடியாக சூரிய பகவானிடத்துல இருந்து மனு கிட்ட இருந்து இஷ்வாகு, இப்படி அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து அது வந்துகிட்டே இருந்துச்சு. மன்னர்களுக்கு மெயினா உரைக்கப்பட்டது இந்த ஞானம். ஆனா என்னாச்சு? காலப்போக்குல மறைந்து விட்டது போல தோணுகின்றது அப்படின்றத அவர் சொல்றார். சோ காலத்தின் செயல்பாடு அனைத்தையும் அழிக்கக்கூடியது. உண்மைதான் இல்லையா? இளமை முன்னர்ந்த மாதிரி இருக்குமா என்ன? அழகு, ஞாபக சக்தி, பார்வையோட திறன், ஆரோக்கியம், அதுக்கப்புறம் மற்ற இயற்கை மாற்றங்கள், கட்டடம், மொபைல் போன், துணிமணி எல்லாமே வந்து மாற்றத்துக்கு உள்ளானது. மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு பாக்குறோம். சோ இந்த காலத்தின் செயல்பாடு என்ன பண்ணுது அப்படின்னா எல்லாத்தையுமே அழிக்க வல்லது. அது போலதான் இந்த ஞானமும் அழிக்கப்பட்டு விட்டது. ஓகே, இப்ப இந்த இமேஜ் தெரியுதா? அதுல என்ன தெரியுது? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. இமேஜ் தெரியுதா? அதுல என்ன தெரியுது? ஆமா மாதாஜி, இவங்க எல்லாம் வந்து நம்மளுக்கு வர மாட்டேங்குது. அதான் மாதாஜி சீட பரம்பரைன்னு சொல்றோம் இல்லைங்க மாதாஜி. அந்த மாதிரி 4 குரு சீட பரம்பரை இல்லையா? பகவானுடைய 4 பகவானே வந்து மூல முழுமுதல் கடவுள் அப்படின்றத அந்த 4 குரு சீட பரம்பரை வந்து நம்ம இங்க பாக்குறோம். என்னென்ன குரு சீட பரம்பரையை பாக்குறோம்? பிரம்மா இருக்காரு, லக்ஷ்மி இருக்காங்க, அதுக்கப்புறம் சிவன் இருக்காரு. இதுல சரியா தெரியலைங்க மாதாஜி. தெரியல. ஓகே மாதாஜி 4 வேத அந்த கௌடிய பரம்பரை, ஸ்ரீலட்சுமி, சனத்குமார் இருக்காரு. சரி, பிரபுஜி சொல்லுங்க. பிரம்ம கௌடி ஸ்ரீலட்சுமி பரம்பரை, கௌடிய பரம்பரை 4 வேதத்தை வந்து போதனை பண்றது. நம்ம பிரம்மரோட இதை ஃபாலோ பண்றாங்க. ஒரு ஆச்சாரிகள் யார் யாருன்னு சொல்றாங்க மாதாஜி. ஓகே ஓகே, தேங்க்யூ பிரபு. சோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கிறது பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை. அந்த பரம்பரையில வந்து முன்னெடுத்து சென்றவர் மத்வாச்சாரியர் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? எல்லா பரம்பரையுமே யார பத்தி சொல்லுது அப்படின்னாக்கா ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி தான் சொல்லுது இல்லையா? எல்லா பரம்பரையின் மூலமாகவும் நம்ம யாரை தெரிந்து கொள்கின்றோம் அப்படின்னாக்கா ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி தான் தெரிந்துக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அது போல இந்த ஞானம் எப்படி வழங்கப்படணும் அப்படின்னாக்கா குரு சீட பரம்பரையின் மூலமாக இந்த ஞானம் வழங்கப்பட வேண்டும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? சோ பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை. அடுத்து ஸ்ரீ பரம்பரையை முன்னெடுத்து சென்ற ஆச்சாரியர் வந்து பாத்தீங்கன்னா ராமானுஜாச்சாரியார் அப்படின்னு பாக்குறோம். அடுத்து ருத்ர பரம்பரையை முன்னெடுத்து சென்ற ஆச்சாரியர் விஷ்ணு சுவாமிகள் அப்படின்னு பாக்குறோம். அடுத்தது வந்து சனத்குமாரர்கள். பிரம்மதேவரால முதல்ல படைக்கப்பட்டவங்க வந்து சனத்குமாரர்கள் அப்படின்னு பாக்குறோம். சோ அந்த பரம்பரையை முன்னெடுத்து சென்றவர்கள் நிம்பகாச்சாரியார் அப்படின்னு பாக்குறோம். சோ அந்த 4 பரம்பரையுமே யார வந்து மூலமாக வைத்து பேசுது அப்படின்னாக்கா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தான் மூலமாக வைத்து பேசுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே, சோ எது தவறான செயல்முறைனா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்ளாதது, பரம்பரை முறையை பின்பற்றாமல் இருக்கிறது, மனம் போன போக்குல ஒரு விளக்கத்தை கற்பிக்கின்றது. இதெல்லாம் வந்து தவறான செயல்முறைகள். சோ நம்ம என்ன பண்ணணும்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், பரம்பரை முறையை பின்பற்ற வேண்டும் குரு சீட பரம்பரையில. அதனாலதான் அதிகாரப்பூர்வமான குரு சீட பரம்பரையில வந்து நாம சங்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அது போல சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ உள்ளது உள்ளபடி நாம விளக்க வேண்டும். நமக்கா ஒரு குருட்டுத்தனமான விஷயங்கள் நம்ம சொல்லக்கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தலைவர்களும் நிர்வாகிகளும் பகவத்கீதையின் விஞ்ஞானத்தை அறிந்து பின்பற்றுதல் மிக மிக அவசியம். ஏன்னா அவங்களதான் மத்தவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. மக்களை சரியான முறையில் வழி நடத்த அவர்களுக்கு இது மிகவும் அவசியம். மன்னன் எவ்வழியோ மக்கள் வழி இல்லையா? அதனால தலைவர்கள் சரியான வழியை பின்பற்றினாதான் மத்தவங்களும் அவங்கள ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து
எப்படி நமக்கு வந்து கரண்ட் ஒரு ஃபேன் வேணும் அப்படின்னாக்கா கரெக்டா அந்த சுவிட்ச் போர்டுல போய் நம்ம ஃபேன் ஆன் பண்ணாதான் நமக்கு வந்து இது கிடைக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அந்த பிளக் பாயிண்ட் கரெக்டா இருக்கணும்னு பார்க்கணும். சரியான மூலத்திலிருந்து நாம ஞானத்தை பெற வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். स एवयं मया ते युक्तयोग प्रोक्त पुरातनः பக்தோசி மே சகா சேதி ரகசியம் ஹேதத் உத்தமம். சோ பரமனோட உறவு கொள்வதை பற்றி அதே பழம்பெரும் விஞ்ஞானத்தை நான் இன்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். ஏனெனில் நீ எனது பக்தனும் நண்பனும் ஆதலால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யாரால இந்த பகவான் மூல முழுமுதற் கடவுள் அப்படின்றத புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னா, யாரு வந்து நண்பனும் பக்தனும் ஆக பகவானுக்கு இருக்காங்களோ அவங்களால இந்த ஞானத்தை, அது எப்படிப்பட்ட ஞானம், உத்தம ரகசியத்தை புரிந்து கொள்ள முடியும். சோ பகவானோட உறவு கொள்வதை பற்றிய இந்த பழம்பெரும் விஞ்ஞானம் அவர் சொல்றாரு இல்லையா, முன்னொரு காலத்தில் விவசானுக்கு இந்த ஞானத்தை கொடுத்தேன். சோ நாம எப்படி பகவானோட பற்று கொள்ள முடியும்? சார்ஜ் கொடுங்க. எப்படி பகவானோட பற்று கொள்ள முடியும்? நம்மளுடைய இந்த உயர்ந்த யோக விஞ்ஞானத்தை தெரிந்து கொள்வதன் மூலமாக அப்படின்னு பார்க்கணும். சோ இப்படி பகவானை பத்தின ஞானத்தை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா, அவருக்கு பக்தனாகவும் நண்பனாகவும் இருக்கிறதுனால இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இங்க யாரு நண்பனாவும் பக்தனாவும் இருக்கிறது? அர்ஜுனன். இப்ப கேள்வி கேட்கிறார். அர்ஜுன உவாச்ச அபரம் பவதோ ஜன்ம பரம் ஜன்ம விவஸ்வதः கதம் ஏதத் விஜானியாம் த்வம் ஆதௌ ப்ரோக்தவான் இதி. அர்ஜுனன் கேட்கிறார், சூரிய தேவனான விவஸ்வான் பிறப்பால் தங்களை விட பெரியவர், உங்களை விட பெரியவராச்சு அவரு. தாங்கள் அவருக்கு இந்த விஞ்ஞானத்தை ஆரம்பத்திலேயே உபதேசித்தர்கள் என்பதை எவ்வாறு நான் புரிஞ்சுக்கிறது? உங்களை விட மூத்தவராச்சு அவரு, எப்படி இதை வந்து நான் புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார் இல்லையா? ஏன்னா நீங்க ஏன் கூட இருக்கீங்க, சமகாலத்துல இருக்கீங்க. சூரிய பகவான் இப்ப இருக்க மாதிரி சூரியன் எப்பத்துல இருந்தோ இருக்கு இல்லையா? நீங்க அவருக்கு போய் இந்த ஞானத்தை கொடுத்தேன்னு சொல்றீங்களே, இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்க கேட்கிறார். அர்ஜுன் ஏன் இந்த கேள்வியை கேட்கிறாரு? அவருக்கு தெரியாதா பகவான் மூல முழுமுதற் கடவுள்னும்? அவர் ஏன் இங்க கேட்கிறாருன்னா, எதிர்காலத்துல இந்த மாதிரி நாத்திக தன்மை உள்ளவங்க நிறைய பேர் வர வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அறியாமையில இருக்கக்கூடிய மக்களை குழப்பத்துல இருந்து விடுவிக்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலிருந்தே தன்னுடைய ஐயங்களை வந்து தெளிவுபடுத்த முடியுன்றதுக்காகவும் என்ன பண்றார்? அவர்கிட்ட கேள்விகளை கேட்கிறார். ஸ்ரீ பகவான் உவாச்ச பகுனி மே வ்யதீதானி ஜன்மானி தவ சார்ஜுன தான்யகம் வேத சர்வாணி நத்வம் வேத பரந்தபஹ. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றார், நானும் நீயும் நிறைய பிறவிகளை வந்து கடந்திருக்கோம், ஒன்னாவே வந்திருக்கோம்ப்பா. நம்ம நரநாராயணராக அவதாரம் பண்ணியிருக்கோம். ஆனா அதெல்லாம் ஒன்னால ஞாபகம் வச்சுக்க முடியாது, என்னால அதை ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றார். ஏன்னா அவர் புருஷோத்தமர். அஜோபி சன்ன வியாத்மா பூதானாமீஸ்வரோபி சன் பிரகிருதம் ஸ்வாமதிஷ்டாய சம்பவாம் யாத்ம மாயையா. சோ அஜோ, நான் பிறப்பற்றவன். பகவானுக்கு பிறப்புன்னு ஒண்ணு இருக்கு, ஆனா நமக்கு தான் அப்பா அம்மா பிறப்புலாம் இருக்கு. ஆனா பகவான் அப்படி இல்லை. பகவான் எப்பொழுதும் அவதாரம் பண்றார், இறங்கி வருகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது மட்டுமல்ல, இங்க நாம என்னெல்லாம் பாக்குறோம்னாக்கா, ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவிற்கும் உள்ள ஒற்றுமைகள் வேற்றுமைகளை வந்து நம்ம பாக்குறோம். பகவான் எப்படிப்பட்டவர்? இங்க அவருடைய உடல் வந்து திவ்யமான உடல். ஆனா நம்மளோட உடல் எப்படிப்பட்ட உடல்? மாற்றத்திற்கு உள்ளான உடல் இல்லையா? சோ என்ன அது, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? பகவான உடல் திவ்யமான உடல் அப்படின்னாக்கா, நமக்கு தான் வந்து தசைகளாலும் எலும்புகளாலும் ரத்த நாளங்களாலும் நம்ம உடல் ஆக்கப்பட்டிருக்கு. ஆனா பகவானோட உடல் வந்து டிரான்ஸ்ஜென்ட். இது எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்? அவருடைய தன்னுடைய கடைக்கண் பார்வையின் மூலமாக சிருஷ்டி பண்ற. நமக்கு வந்து அப்படி இல்லை. கை வந்து கண்ணுனா பார்க்கதான் செய்யும், வேற எதனா செயல்கள் செய்யுமானா செய்யாது. ஆனா பகவான் அப்படி இல்லை. சோ அவருடைய உடல் வந்து திவ்யமானது, அழிவற்றது. நமக்கு வந்து அழியக்கூடிய உடல் இல்லையா? இந்த இதுல இருந்து ஜீவாத்மா போயிடுச்சு வெளியில அப்படின்னா என்ன ஆகும்? இந்த உடல் அழியக்கூட ஒன்று. சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த உடல் இப்ப இல்ல, பெருசாயிடுச்சு. சரி, பெரியவங்க ஆனதுக்கு அப்புறம் அது அப்படியே எக்ஸிஸ்ட் ஆகுதுன்னா அதுவும் இல்லை. வயசானதுக்கு அப்புறம் திருப்பி இது மாற்றத்துக்கு உள்ளாகின்றது. சோ அந்த உடல் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, மாற்றத்துக்கு உட்பட்டது. அது மட்டும் இல்லாம அழியக்கூடியது. ஆனா பகவான் தான் அழிவற்றது. ஆனாலும் பகவான் பிறப்பில்லாதவர், திவ்யமான உடலை கொண்டவர், அழிவற்ற உடலை கொண்டவர். அப்படி இருந்தாலுமே கூட
உயிர் வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் அனைத்தும் வந்து பகவானிடத்துல தான் வருது இருந்தாலும் நான் என்னுடைய சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். எப்போதெல்லாம் பகவான் தோன்றுகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ சுயமான திவ்ய உருவத்துல பகவான் தோன்றுகின்றார். இப்ப ஏன் தோன்றுகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ராமாதி மூர்த்திஷு கலா நியமனே துஷ்டன் நானாவதாரமகரோத்புவனேஷு கிந்தோ கிருஷ்ண ஸ்வயம் சமபவத் பரமபுமான் யோகோ வந்தம் ஆதி புருஷம் தமஹம் பஜாமி. சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பிரம்ம சம்ஹீதுல 5.39 பிரம்மதேவர் வந்து புகழ்றார். ராமர், நரசிம்மர் முதலிய எண்ணற்ற அவதாரங்களாகவும் பல உப அவதாரங்களாகவும் எப்போதும் நிலை பெற்றுள்ள போதிலும் ஸ்வயமாகவும் அவதரிக்கும் மூல முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானான கோவிந்தனை நான் வழிபடுகின்றேன். பிரம்மதேவர் தன்னுடைய வழிபாடுல இங்க வச்சிருக்கார். ராமர், நரசிம்மர் போன்ற எண்ணற்ற அவதாரங்களாக நீங்க வந்திருக்கீங்க. அது மட்டுமல்ல, பல உப அவதாரங்களாகவும் நீங்க வந்திருக்கீங்க. ஸ்வயமாகவும் வந்திருக்கீங்க. அதே சமயத்துல அவதாரமாகும். நம்ம ஏதே கலாம்ஷ புமான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். சோ கிருஷ்ணர் ஸ்வயமாகவும் வருகின்றார். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? அன்னைக்கு ஒரு பிரபுஜி கேட்டாங்க, ஐ திங்க் விஷ்ணு பிரபுஜி கேட்டாங்க, இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்ட்டு. சோ பகவானுடைய அவதாரங்கள் எண்ணற்றது அப்படின்னு பாக்குறோம். பிரம்மதேவருடைய மனுவோட அவங்களுடைய ஒரு வாழ்நாள்ல ஒரு டைம் வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து சுயமாக இறங்கி வருகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 13 மனுக்கள் இருக்காங்க. அந்த ஒரு மனுக்களுடைய ஒரு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா பகவானே சுயமாக வருகின்றார். அதுல ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து இப்ப 5000 வருடங்களுக்கு முன்பான துவாபர யுகத்தில் கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம், பகவான் அம்சமாகவோ அல்லது அம்சத்தின் அம்சமாகவும் கூட அவதாரம் பண்றார். இங்க வந்து சுயமாக வருகின்றான்னு பாக்குறோம். சோ அல்டிமேட்டாக என்ன நம்ம பாக்குறோம் அப்படின்னாக்கா, எப்படி பால்ல இருந்து மற்ற உபபொருட்கள் தயாரிக்கப்படுது இல்லையா, தயிர், மோர், வெண்ணெய் அந்த மாதிரிலாம் வருது. அது போல பகவான் ஸ்வயம் அவரிடத்துல இருந்து வந்த மற்ற அவதாரங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ராமர், நரசிம்மர் அதெல்லாம் பாக்குறோம். சோ அவங்க எல்லாம் பகவான் இடத்துல ஐக்கியம் அப்படின்றத நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். சோ இந்த பிரம்மாவின் ஆயுட்காலம் எல்லாம் நீங்க எதுல படிச்சுக்கோங்க, பக்தி சாஸ்திரியில நம்ம பாக்குறோம். சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அது போல 1000 சதுர்யுகங்கள் சேர்ந்தது வந்து பிரம்மதேவரோட ஒரு வருடம். 1000 சதுர்யுகங்கள் சேர்ந்தது பிரம்மதேவரோட ஒரு வருடம். அப்ப அவருக்கு அதே மாதிரி 100 வருடங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம் இல்லையா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 13 சொன்னேன் இல்லையா, 14 மனுக்கள் இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க வந்து அந்த 2 பேருக்கு உண்டான ஒப்புதல் வந்து இங்க ஒப்புமை வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. சோ பிரம்மா 50 ஆண்டுகளை கடந்து விட்டார், 4,32,000 வருடங்கள் அப்படின்னு பாக்குறோம். சோ 6 மன்வந்தரங்கள் முடிந்து விட்டன. 14 இதுல 6 மன்வந்தர அவதாரம் முடிஞ்சிச்சுன்னு பாக்குறோம். 4 யுகங்கள்ல 27 சுழற்சிகள், சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் முடிஞ்சிருக்கு. சோ கலியுகத்தில் காலம் கடந்து விட்டது. கிட்டத்தட்ட மாதாஜி சொன்னாங்க இல்லையா, அது போல 5000 சொச்சம் ஆண்டுகளை கடந்துட்டோம். சோ பிரம்மாவோட வாழ்நாள் பாத்தீங்கன்னா அது வந்து சம் ட்ரில்லியன் இது போடுது அப்படின்னு பாக்குறோம். சோ இங்க இந்த 4 யுகங்கள் இருக்கு இல்லையா. சோ இந்த 4 யுகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மனுன்றவரு இந்த மனுஷங்களை பிறப்பிக்கிறதுக்காக பிரம்மதேவரால உருவாக்கப்பட்டவர். சோ எப்படி வந்து மனு வந்து இந்த ஞானத்தை பெற்றார் அப்படின்னா, இதுல இருந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, அச்சிந்திய பகவானுடைய இந்த யோக விஞ்ஞானமானது நம்மளுடைய சிந்தனைக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கு. பிரம்மதேவருடைய ஆயுட்காலம் வந்து நம்மளால ஒரு பிரம்மதேவருடையதே நமக்கு கால்குலேட் பண்ண இவ்வளவு கஷ்டமா இருக்கு. சோ இப்ப வந்து சூரிய தேவன் பிரம்மதேவரால படைக்கப்பட்டவர் தான். அப்படிப்பட்ட அந்த சூரிய தேவனுக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கிறார். அதே சூரிய தேவன் மனுக்கள் ஃபர்ஸ்ட் அந்த மனுக்கு வந்து ஞானத்தை கொடுக்கிறார் அப்படின்னு பாக்குறோம். சோ இப்படி உயர்ந்த ஞானமாக இது கொடுக்கப்பட்டது. ஆனா அது என்ன ஆயிடுத்து, கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிருச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
ஓகே. கிருஷ்ணருக்கும் உயிர்வாழிகளுக்கும் உள்ள வேறுபாடு நம்ம என்னன்னு பார்த்தோம். நமக்கு மறதி இருக்கும், அவருக்கு மறதி இருக்காது. ஏன்னா அவர் சொல்றாரு இல்லையா, நரநாராயணராக நம்ம 2 பேரும் பல யுகங்கள ஒண்ணா கடந்துட்டோம் அர்ஜுனா. உனக்கு ஞாபகம் இல்ல, எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்றாரு. அத ஞாபகம் வச்சுட்டாலும் நமக்கு கஷ்டம். சோ நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதுல திருப்தி அடையணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாமே நமக்கு ஞாபகம் இருந்தா, பூர்வ ஜென்மத்துல நம்ம பண்ணதெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு நண்பன், பகைவன் அதெல்லாம் உருவாகி அது இன்னும் நம்மளுடைய மன அமைதியை குலைத்து விடும் இல்லையா? நாம என்ன பண்றோம்? ஒரே பிறவிலேயே நிறைய தடவை உடம்ப மாத்துறோம். குழந்தையா இருக்கும்போது ஒரு உடம்பு, ஒரு இளைஞனாகவோ, இளைஞியாக இருக்கும்போது ஒரு உடம்பு, அதுக்கப்புறம் பெரியவங்களாகும்போது ஒரு உடம்பு, வயசானதுக்கு அப்புறம் ஒரு உடம்பு. ஆனா பகவான் அப்படி இல்ல. அவர் நித்தியமாக இருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய உடல்கள் எதால தோன்றுகின்றது அப்படின்னாக்க கர்ம வினையின் பலனாக. நாம ஒரு கர்மத்தை பண்றோம். அந்த கர்மத்தோட பலனாக நமக்கு வந்து ஒரு மனித உடலோ அல்லது மிருக உடலோ கிடைக்குது. ஆனா பகவான் அப்படி இல்ல. பகவான் திவ்யமான உடலை கொண்டவர். நமக்கு தான் வந்து 2 விதமான உடல் இருக்கு. என்னென்ன 2 விதமான உடல் சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சூக்கும உடல், சூக்கும ஆ சரீரம். ஹரே கிருஷ்ணா. சூக்ஷ்ம உடல், ஸ்தூல உடல். ஸ்தூலம் நம்ம கண்ணால பாக்குறோம். ஐம்பூதங்களால ஆக்கப்பட்டிருக்கு. சூக்ஷ்மன்றது கண்ணுக்கு தெரியாதது. அததான் வந்து மனம், புத்தி, அகங்காரம் அந்த 3 லேயர்ஸ் வந்து கவர் பண்ணிருக்கு. 3 உரைகள் வந்து அதை கவர் பண்ணிருக்கு. ஸ்தூல உடல் வந்து பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்டிருக்கு. நம்ம உடம்புலயே பாக்கணும் இல்லையா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாமே நம்ம உடம்புல இருக்கு. ஒத்துக்கிறீங்களா? நிலத்துக்கு ஒப்புமை என்னது? மனுஷ உடம்புல. மண்ணு மாதாஜி. மனுஷ உடம்புல எது? தசைகள். நீர் என்னது? நம்மளுடைய சிறுநீர், ரத்தம், சிறுநீர், மற்ற நிணநீர் சுரப்பிகள் எல்லாம் இருக்கே. நிலம், நீர். நெருப்பு என்னது? வயிற்றுல இருக்கக்கூடிய அஜீரண சூடு. அந்த சூடு இல்லைன்னா என்ன ஆகும்? நெருப்பு இல்லைன்னா என்ன ஆகும்? ஜீரணமாகாது. அது மட்டும் இல்ல, உடம்புல நெருப்பு இல்லைன்னா அந்த உஷ்டம் இல்லைன்னாக்கா அது வந்து இறந்த உடலுக்கு சமம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். சாரி, காற்று வந்து என்னது? ஆமா, காற்று என்னது? நம்ம எடுத்துக்கூடிய மூச்சு, சுவாச காற்று எல்லாம் பாக்குறோம். ஆகாயம், வெற்றிடம் எங்க இருக்கு? நம்ம பாக்குறோம் இல்லையா? அந்த பெரிட்டோனியல் கேவிட்டி, பெரிகார்டியல் கேவிட்டி, ப்ளூரல் கேவிட்டி, நுரையீரலுக்குள்ளர வந்து அந்த சுவாசங்கள் போகும்போதே இருக்கக்கூடிய எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் தி ஏர் அதெல்லாம் பாக்குறோம். சோ பஞ்சபூதங்களால நம்ம உடம்பு ஆக்கப்பட்டிருக்கு. பகவானுடைய உடல் அப்படி கிடையாது. திவ்யமானது, டிரான்ஸ்பரண்ட். தன்னுடைய பார்வையின் மூலமாக உலகத்தையே சிருஷ்டி பண்றார். அதனால நாமும் பகவானும் ஒன்னான்னு கேட்டா இல்ல. மாயாவாத பிலாசபி. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க? நீயும் பரமாத்மா, நானும் பரமாத்மா. சங்கராச்சாரியர் பிலாசபி. கடவுளே இல்லைன்னு சொல்றவனை காட்டிலும் நீயும் பரமாத்மா, நானும் பரமாத்மா, நம்ம 2 பேரும் இணையானவர்கள் கடவுளுக்குன்னு சொல்றவன் வந்து ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவங்கன்னு சொல்றார் பிரபுபாதர். நாத்திகனை கூட நம்ம நம்பிடலாம். ஏன்னா கடவுளே இல்லைன்னு சொல்றான் அவன். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? மாயாவாதிகள். நானே கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. அது ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னு பாக்குறோம். சோ பகவான் வந்து அச்சிந்த பேத அபேத தத்துவம். நம்ம பகவானிடத்துல ஒன்றின குணங்களை கொண்டிருக்கோம். ஆனா அளவுல நாம ரொம்ப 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 இன்ஃபினிட் ஸ்ட்ரக்சரை வச்சிருக்கோம். ஆனா பகவான் அப்படி இல்லைன்னு பார்க்கும். சோ பகவான் ஜட உடல்ல இருந்து வேறுபட்டு இருக்கார். 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டிருக்கார். நாம 3 குணங்களால ஆக்கப்பட்டிருக்கோம் இல்லையா? உடலுக்கும் ஆன்மாவுக்கும் வேறுபாடு இல்லை. எப்போதும் அழிவதில்லை. உடல், புத்தி, ஞாபக சக்தி இதெல்லாம் நித்தியமாக பகவானுக்கு, நமக்கு அப்படி இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ நாம் பகவானுக்கு உரியவர்கள். பகவானாக முயற்சி செய்வதை நம்ம நிறுத்தணும். நான் இப்ப சொன்னேன் இல்லையா, மாயாவாத பிலாசபி, நானும் கடவுள், நீயும் கடவுள் அப்படின்றது. இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. 7வது பதம். யாராவது படிங்க, இது நல்ல ஸ்லோகம். 7வது பதம் ரொம்ப ஃபேமஸான ஸ்லோகம். வாசிக்கிறீங்களா? यदा यदा हि धर्मस्य कालार्निवदि भारत अभ्युदयनमा धर्मस्य तथा यद्मानं सृजाम्यहं तदात्मानं सृजामि यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्. எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைகின்றதோ இல்லையா, அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ அங்க வந்து நான் தோன்றுகின்றேன். தர்மம் சீர்குலைது, அதர்மம் வந்து ஆதிக்கம் செலுத்துது, அந்த இடத்துல நான் வரேன். எப்படி திரௌபதியோட
வஸ்திராபரணம் நடந்ததோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பகவான் அங்க என்ன பண்றாரு, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்குறார். சோ இது போல கிருஷ்ண அவதாரத்தோட நோக்கமே வந்து இந்த பூமியோட பாரத்தை குறைக்கணுன்றதுக்குதான், இந்த தேவையற்ற டிக்கெட் எல்லாம் எடுக்கணுன்றதுக்குதான் பகவான் மகாபாரத போர் அங்க வந்து உருவாகுதுன்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். சோ தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துதோ அங்கெல்லாம் வந்து பகவான் தோன்றுகின்றார் இல்லையா? சோ கடவுளால் மட்டுமே தர்மத்தை உருவாக்க முடியும். அவருடைய நோக்கம் இல்லையா, அவதாரத்தின் நோக்கம் அல்லது உண்மை என்ன அப்படின்னாக்கா, பக்தர்களை வந்து மகிழ்விப்பதற்காகவும் சுயமாக அவர் தோன்றுகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அது நமது உன்னார்ந்த இயல்பு அல்லது இயற்கை நம்பிக்கை மாறுவதால் மாறாது. மனிதனின் உண்மையான தர்மம் பரம புருஷனுக்கு சேவை செய்வது. நம்மளுடைய தர்மம் என்ன, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பகவானால் மட்டும்தான் தர்மத்தை வந்து உருவாக்க முடியும். அதர்மம் என்ன, அவதாரத்தின் பற்றிய உண்மைகள் என்ன, அவதாரத்தோட நோக்கம் சாஸ்திரத்துல குறிப்புகள்லாம் இருக்கு. அவர் எங்கெல்லாம் தோன்றுகின்றார், எப்படி தோன்றுவார் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. பக்தர்களுடைய அந்த தேவைக்கு ஏற்றார் போல. 8வது ஸ்லோகம் ஒரு மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க, வேகமா வாசிங்க. परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழிக்கிறதுக்காக பகவான் ஒரு யுகத்திலையும் தோன்றுகின்றார். அப்ப சத்தியுகத்துல எப்படி பகவான் தோன்றுகின்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வராக அவதாரமாக வருகின்றார். வராக அவதாரத்திலே 2 வராக அவதாரம், வெள்ளையா இருக்கக்கூடிய வராக அவதாரம், சிவப்பாக இருக்கக்கூடிய வராக அவதாரம், 2 அவதாரம் பண்றாரு பகவான். சோ எதுக்காக வரார் வராக அவதாரம்? இரண்யகசிபுவோட அண்ணன் இரண்யாக்ஷன் என்ன பண்றான், பூமாதேவியை கொண்டு போய் மறைச்சு வச்சிடறான் பாதாளத்துல கொண்டு போய். பகவான் எதுக்கு வந்து வராக அவதாரம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவர் எடுக்காத அவதாரம்னு ஒண்ணுமே இல்ல. மீனா வந்துட்டார், மத்ஸ்ய அவதாரம். இங்க வந்து விலங்கா வரார், வராக அவதாரம். விலங்கும் மனிதனும் கலந்து வருகின்றார், நரசிம்ம அவதாரம். ஒரு யுகத்திலும் தோன்றுகிறார். சோ சத்திய யுகத்துல அவர் வந்து வராக அவதாரமாக வருகின்றார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திரேதா யுகத்துல பகவான் எப்படி வருகின்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நரசிம்ம பகவானாக வருகின்றார். திரேதா யுகத்துல வந்து பகவான் என்ன அவதாரம் எடுக்கின்றார்? அங்க நம்ம வந்து என்ன லீலையை பத்தி பாக்குறோம்? ஸ்ரீராம் அவதாரத்தை பாக்குறோம் இல்லையா? புருஷ அவதாரம் அப்படின்னு பாக்குறோம். அதாவது ஒரு புருஷ அவதாரம்ன்றதை விட லீலா அவதாரம் தான் சொல்லணும். ஒரு மகன் எப்படி வந்து தன் தந்தைக்கு செயலாற்றணும், ஒரு கணவன் எப்படி மனைவிடத்துல இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து இந்த அவதாரத்துல பாக்குறோம், ஸ்ரீராம அவதாரம். 3வது வந்து பாத்தீங்கன்னா துவாபர யுகத்துல ஸ்ரீ கிருஷ்ணராக அவதாரம் பண்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்கெல்லாம் எதுக்காக பகவான் வந்திருக்கார்? பக்தர்களை காக்குறதுக்காக இல்லையா? பூமாதேவி வந்து அலறாங்க, பூமாதேவியை காக்குறதுக்காக வராக அவதாரம். பூமாதேவியை எடுக்கிறதுக்கு அவர் வேற எந்த அவதாரத்திலயும் வந்தாருன்னா கஷ்டம். அதனால உள்ளார போய் தோண்டி எடுத்துட்டு வர்றாராம். அதனாலதான் அந்த கொம்பு இருக்கிற மாதிரியான ஒரு ரூபத்தோட வர்றார் பகவான் வராக அவதாரத்துலன்னு பாக்குறோம். சோ துஷ்டர்களை எல்லாம் அழிக்கிறார். தர்மத்தோட கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துறதுக்காக அவரே ஒரு யுகத்திலும் வருகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ துஷ்கிருதாம் அப்படின்னாக்கா யாரு பக்தர்கள் அப்படின்னா பகவானுடைய குண லீலைகள் எப்பவும் லயித்திருக்காங்களே அவங்க. பகவான் அவருடைய விருப்பப்படி எதையும் வேண்டுமானாலும் செய்யலாம். அவர் ஸ்வராட், அவர் நேரே வர வேண்டிய அவசியமே இல்லை. கிருஷ்ண அவதாரத்தை முக்கிய நோக்கம் பக்தர்களை திருப்திப்படுத்துறது. சோ பக்தர்களை திருப்திப்படுத்துறதுக்காகவே பகவான் வந்து அந்த அவதாரம் பண்ணார். அவருடைய கோபர்கள் எல்லாம் பார்க்கலாம், சுத்திலும் அவங்கதான் வந்திருக்காங்க. பகவானுக்கு முதல்ல பிரசாதம் கொடுத்துட்டு அவர் உண்டதுக்கு அப்புறம் தான் அவங்க எடுத்துக்குவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தூய பக்தி. அதை புரிந்து கொள்ளணும்னா அந்த அளவுக்கு நம்ம உயர்ந்தாதான் அதை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஜன்ம கர்ம ச மே திவ்யம் மேவே யோதி வே ஜன்ம கர்ம ச மே திவ்யம் மேவம் யோ வேதி தத்வதஹ த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுன. இங்க ரொம்ப கிளியரா சொல்றார் பகவான். ஜன்ம கர்ம சமே திவ்யம், என்னுடைய தோற்றமும் செயல்களும் ரொம்ப திவ்யமானது அப்படின்றத யாரு உணர்கின்றார்களோ அவங்க இந்த உடலை விட்டதுக்கு அப்புறம் மீண்டும் இந்த பௌதிக லோகத்துல வருவதே இல்லை. அர்ஜுனா, அவன் என்னுடனே நித்தியமான உலகத்தை அடைகின்றான். அப்படி உயர்ந்த நிலையில இருக்கவங்க என் கூடவே அந்த நித்திய உலகத்தை அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ
ஹரே கிருஷ்ணன். நம்ம வந்து பாக்குறோம், நமக்கு தான் 2 உடல், சூக்ஷ்ம உடல், ஸ்தூல உடல், பகவானுடைய உடல் ரொம்ப திவ்யமானது. நம்ம இந்த 3 குணங்களுக்கு உள்ளார்பட்டிருக்கோம். ஆனா பகவான் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். அவர் ரொம்ப ஆன்மீகமானவர். நம்ம வந்து நம்மளுடைய உடல் வந்து மாற்றத்துக்கு உள்ளானது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பகவானின் தோற்றமும் செயல்களும் ரொம்ப திவ்யமானது. இந்த ஞானத்தை அறியறதன் மூலமாக நாம இந்த பௌதிக உலகத்துல பிறப்பே எடுக்க முடியாது. பகவானோட நித்தியமான உலகை நாம அடைகின்றோம். சோ இந்த யோக விஞ்ஞானமாகப்பட்டது ஒரு அரசனுக்கு கொடுக்கப்பட்டு அப்படியாக குடிமக்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. யாராவது ஒருத்தங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. 10வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா வாசிங்கோ 10வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. வீதராக பயக்ரோத மன்மயா மாமுபாஸ்ரிதா பகவோ ஞானத பசா பூதா மத்பா வமா கதா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஏன் வேற யாரும் வாசிக்க மாட்டேங்கிறீங்க? பிரபு மட்டுமே வாசிக்கிறாரு. பிரபுஜி மாதாஜி எல்லாரும் கலந்துருக்கீங்க இல்லையா? ஏற்கனவே நீங்க வாசிச்சீங்க அப்படின்னாக்கா இன்னொருத்தவங்களும் வாசிக்கணும். நீங்களும் ஆர்வமா வாசிக்கணும் எல்லாருமே. ஹரே கிருஷ்ணா. பற்றுதல், பயம், கோபம் இதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இது 3த்துல இருந்து விடுபட்டு அவங்க எப்படி இருக்காங்க? எப்பவும் பகவானோட ஸ்மரணத்திலேயே இருக்காங்க. அப்படியாக பகவானை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால். எதுக்காக நம்ம இத ஞான யோகம் பாக்குறோம்னு புரியுதா? பகவானை பத்தின அந்த ஞானத்தால இதுக்கு முன்னாடி நிறைய பேர் அப்படி தூய்மை அடைஞ்சிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்ற. பற்றுதல், பயம், கோபம் அது 3 வந்து நம்மள வந்து சீரழிச்சு கீழே கொண்டு போயிடும். சோ அந்த 3த்துல இருந்து விடுபட்டு தனக்கு கிடைச்சது வந்து சந்தோஷமாக இருக்கவங்க எண்ணில் லயித்து பகவான்ல எப்பொழுதும் வந்து அவருடைய ஸ்மரணத்திலேயே இருக்கிறாங்க. அப்படியாக அவங்க வந்து பகவானை சரணடைறாங்க. அப்படிப்பட்டவங்க நிறைய பேரு என்ன பண்றாங்க? இதுக்கு முன்னாடி தூய்மை அடைஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே என் மீது தெய்வீகமான அன்பை கொண்டவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இந்த 3 விஷயங்கள் பற்றுதல், பயம், கோபம் அதுல இருந்து நாம விடுதலை அடைந்து பகவானுக்கு எப்பொழுதும் தூய்மையான பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம் இல்லையா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ இங்க வந்து பௌதீகத்தில் அதிக பற்றுதல் கொண்டிருப்பதால் ஆன்மீக வாழ்வை கண்டுகொள்வதே இல்லை. ஒரு சிலர் என்ன பண்றாங்க? பௌதீகத்துல பற்றுதல் அதிகமா இருக்கிறதுனால ஆன்மீக வாழ்கள் இருக்கிறது கிடையாது. எண்ணிலடங்காத பிறவிகளாக ஜடத்தில் மூழ்கி இருக்கும் காரணத்தால் முக்திக்கு பிறகும் தனித்தன்மையை தங்க வைத்துக் கொள்ளலாம் என்பது சிலருக்கு பயத்தை உண்டாக்குகின்றது. இரண்டர கலக்க விரும்புகின்றனர். 5 விதமான மோட்சம் பார்க்கணும் இல்லையா? பகவானோட கலக்கணும் அப்படின்னு, அவரோட ஒன்றிடணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களும் இருக்கு சிலருக்கு அப்படின்றத பார்க்கணும். சோ எண்ணிலடங்காத பல பிறவிகளாக ஜடத்தில் மூழ்கி இருக்கும் காரணத்தால் அதே இதைதான் திருப்பி பார்க்கிறோம். முக்தி கிடைச்சதுக்கு அப்புறமா அவங்களால அதை நிலைத்து வைத்திருக்க முடியவில்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரேமம், அதாவது கிருஷ்ண உணர்வில் உயர்ந்த நிலைதான் வந்து பிரேமம் அப்படின்னு பாக்குறோம். கோபியர்கள் கிட்டலாம் இருந்தது வந்து பிரேம நிலை. கோபியர்கள் எல்லா வயது தரப்பட்டவங்களும் இருக்காங்க அந்த பிருந்தாவனத்துல. எல்லாருமே வந்து பகவானுக்கு சேவை பண்ணணும், பகவானை திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. சோ அது வந்து பிரேமை நிலை அப்படின்னு நம்ம பாக்குறோம், கோபியர்களோட நிலை. சோ அதுக்கு முதல் ஆரம்பம் என்ன அப்படின்னாக்கா ஸ்ரத்தா. ஸ்ரத்தானா என்ன? நம்பிக்கை இல்லையா? பகவான் மூல முழுமுதற் கடவுள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. நான் பகவான் இடத்தோட ஒரு துகள் அப்படின்றது மேல ஒரு நம்பிக்கை இல்லையா? அடுத்தது சோ அப்படி இருந்தாதான் வந்து என்ன பண்ண முடியும்? நமக்கு அவர் மேல வந்து ஒரு பற்றை வளர்த்து கொள்ள முடியும். அது முதல் நிலை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சாது சங்கம். சோ அந்த ஒரு நிலையா மூழ்கும் போதுதான் நமக்கு வந்து அடுத்தடுத்த நிலைக்கு போக முடியும். சாதுக்களுடைய சங்கம், அவங்களோட அசோசியேஷன். அடுத்து பஜன கிரியா. பஜன கிரியானா என்ன? ஒரு ஆன்மீக குருவோட கண்காணிப்புல பக்தி தொண்டை ஆரம்பிக்க வேண்டும். அவருடைய வழிகாட்டுதலின்படி எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாதுன்றது தெரிஞ்சுட்டு அப்படி வாழணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அனர்த்த நிவர்த்தி. நாம எப்படி நம்பிக்கையோட ஒரு குருவோட வழிகாட்டுதலோட பக்தர்களோட சங்கத்திலோட பக்தி பண்ணும்போது பாத்தீங்கன்னா நாம என்ன பண்றோம்? அனர்த்த நிவர்த்தி. நம்ம இந்த ஜட பற்றுல இருந்து விடுதலை அடைகின்றோம். அதோட அடுத்த நிலை வந்து பாத்தீங்கன்னா நிஷ்டா. உறுதியாக இருக்கிறது, நிலைப்பாடோட இருக்குது. அது வந்து நிஷ்டா. இதை நாம செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா ருச்சி, பகவானுடைய நாமத்தின் மேல நமக்கு ருச்சி ஏற்படுகின்றது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமா என்ன ஆகுது? ஆசக்தி, பேராசை, பகவான் மேல பற்றுதல் அதிகமாகுது. அப்போ என்ன பண்றோம்? பாவா
அப்ப அடுத்த நிலை நான் என்ன உணர்கின்றோனோ அதை நான் அந்த பாவத்துல நான் வந்து பகவானுடைய எப்பவும் ஸ்மரணத்துல இருக்கேன். கடைசியாக வந்து பாத்தீங்கன்னா பிரேம நிலை. சோ மொத்தம் எத்தனை நிலைகளை இங்க பாக்குறோம்? 8 நிலைகள். ஹரே கிருஷ்ணா. 8 நிலைகள் மாதாஜி. 9 நிலைகள். 9. சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நிலை என்னது? முதல் நிலை என்னது? அடுத்தது சாது சங்கம், பஜன கிரியா, அடுத்த நிலை அனர்த்த நிவர்த்தி, நிஷ்டா, ருஷி, அடுத்து ஆசக்தி, அடுத்தது பாவநிலை, பாவநிலை, அவர் மேல ஒரு அன்போட கடைசியா வந்து பகவானுடைய பக்குவ நிலை. மியூட் பண்ணிக்கங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து ஆல்ரெடி நமக்கு வந்து விளக்கப்பட்டிருக்கு இல்லையா? அந்த பகவானுடைய அங்கம் நாம், அவருக்கு பக்தி தொண்டு செய்வதே நம்முடைய நோக்கம் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. ஓகே. சோ இது வரைக்கும் நம்ம வந்து நித்தியமான கல்வி அப்படின்றது என்ன? பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். சோ அது வந்து முதல்ல யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? இந்த யோக அழிவற்ற யோக விஞ்ஞானம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? முதல்ல யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? மேம், யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனை விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். அடுத்து மனித குல தந்தையான மனுவுக்கும் மாதாஜி அது ப்ரொனன்சியேஷன் பண்ணுவாங்க. மனு வந்து விஷ்வாவுக்கு கொடுக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? சோ இப்படியாக இந்த உயர்ந்த ஞானம். சோ இந்த 10 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்தோம்? அர்ஜுனன் வந்து பகவான் தான் முதல்ல ஆரம்பிக்கிறார். சோ அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எப்பெல்லாம் வந்து பகவான் தோன்றுகின்றார் அப்படின்னு பார்த்தோம். எப்ப பகவான் தோன்றுகின்றார்? எப்பெல்லாம் வந்து தர்மம் சீர்குலைந்து. ஹரே கிருஷ்ணா. ஹரி ஹரி போல். தர்மத்தை காக்குறதுக்காகவும் அதர்மத்தை அழிப்பதற்காகவும். ஆனா அது அங்கிருந்தே அவர் பண்ணலாமே. அப்ப ஏன் பகவான் இங்க வர்றாருன்னா அவரோட சுயமான ஒரு முடிவு அது இல்லையா? அவரு கீழே இறங்கி வருகின்றார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அது மட்டும் இல்லாம எங்கு தோன்றுகின்றார்? ஒரு யுகத்திலும் வந்து பகவான் தோன்றுகின்றார். கலியுகத்திலுமே வந்து பகவான் எப்படி அந்த பக்தனுடைய பாவத்துல பக்தி தொண்டு செய்யணும்ன்றத நமக்கு எடுத்து கூறி போயிருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் உங்களோட பேரை TAM தமிழ்னு முன்னாடி ஆட் பண்ணிக்கோங்க. நேத்தே நான் சொல்லியிருந்தேன். சோ எத்தனை பேரு மங்களார்த்தி அட்டன் பண்ணீங்க? இந்த குரூப்ல யாருன்னா அட்டன் பண்ணீங்களா மங்களார்த்தி? ஹரே கிருஷ்ணா. நான் அட்டன் பண்ணேங்க மாதாஜி. ஹரி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நானும் பண்ணேன். சூப்பர் மாதாஜி, சூப்பர். நீங்க அந்த பேர் முன்னாடி அட்டெண்டன்ஸ் கொடுக்கறாங்க. ஓகே மாதாஜி. பேர் முன்னாடி மாத்திக்கங்க. half an hour வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத் குரு ஸ்ரீல பிரபுபாத் கி நித்ய கௌர பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓகே. எல்லாரும் வந்து நித்ய கௌரா சேலஞ்ச் வந்து நீங்க கொஞ்சம் எடுத்துக்கங்க. பிரபு வந்து ஆல்ரெடி நமக்கு வந்து குரூப்ல போட்டிருக்க. இந்த 30 நாளும் February 1ஆம் தேதியில இருந்து நாம வந்து அந்த சேலஞ்சஸ் வந்து நம்ம பிராக்டிஸ் பண்ண போறோம். சரிங்களா? தினமும் மங்களார்த்தி அட்டன் பண்றது, சைத்தன்ய சரிதாமிரதம் படிக்கிறது, இதெல்லாம் நம்மளுடைய சேலஞ்சஸ். சொன்னோன்னு ஞாபகம் 8 to 8:30 நம்ம டைமிங் போடணும். ஹரே கிருஷ்ணா. ஓகே. 10:02 ஆயிடுச்சு. மாதாஜி ஸ்லோகாஸ்ங்க. ஸ்லோகாஸ்க்கு கிளாஸ் தனியா போடுறாங்க. அது இல்லாம நம்மளோட கிளாஸ்லயே நம்ம ஸ்லோகம் இது பண்ணணும். நாளைக்கு முடியாது. நம்ம திங்கட்கிழமை வந்து பாத்துக்கலாம். சரி, எனக்கு எல்லார்கிட்டயும் ஒரு டவுட். ஞாயிற்றுக்கிழமை வேணா ஒரு நாள் கிளாஸ் வைக்கலாமா? நீங்க பர்மிட் பண்ணீங்கன்னா அன்னைக்கு நம்ம வந்து ஸ்லோகமும்
கீர்த்தனும் பிராக்டிஸ் பண்ணிக்கலாம் சண்டே ஓகே பிளஸ் கொஞ்சம் பகவத்கீதையோட பாக்கலாம். சரிங்களா? ஓகே மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. நான் வைண்ட் அப் பண்றேன்ப்பா. ஹரே கிருஷ்ண பிரபு. ஓகே மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ண வேற மாதாஜி. வேற எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லல்ல பிரபு? இன்னொன்னு சொல்லணும்னு நினைச்சேன். நேத்து நான் வந்து உங்ககிட்ட சுதாமா சேவை பத்தி சொன்னேன். அது தவிர்த்து நமக்கு வந்து இப்ப ஈவன் நீங்க 100 ரூபாய் கான்ட்ரிபியூட் பண்ணா கூட நமக்கு ப்ரொவிஷன் இருக்கு. ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க எங்களால மந்த்லி வந்து மியூட் பண்ணிக்கீங்களா ஹரே மாதாஜி கிருஷ்ணா. சுதாமா சேமா எப்போ பண்ணணும், அதுக்கு எந்த டேட்ல கொடுக்கணும்னு கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். மாதாஜி சுதாமா சேவா மந்த்லி 500 இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க அது எந்த டேட்டுக்குள்ள கொடுக்கணும்? அது உங்களோட இஷ்டம். நீங்க எப்ப வேணா கொடுக்கலாம். இல்லன்னா வருஷத்துக்கு 6000 அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். சுதாமா 500. ஓகே கொஞ்சம் ஓகே உங்களை மியூட் ஓகே பண்ணிக்கோங்க. மாதாஜி. echo அடிக்குது. இப்ப மாசம் மாசம் நீங்க 500 இது பண்ணாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா வருஷத்துக்கு நீங்க 6000 நீங்க பிளான் பண்ணீங்கன்னா அதுதான் சுதாமா சேவை. நமக்கு வந்து முந்தின இதுல எல்லாம் பக்தர்கள் இருக்காங்க. மாசம் மாசம் அவங்க வந்து 1000 கொடுப்பாங்க. அப்போ வருஷத்துக்கு 12,000 அவங்க பண்ணாங்கன்னா அது வந்து கூர்ம சேவை அப்படின்னு. எனக்கு இதெல்லாம் முடியாத பட்சத்துல நம்ம வந்து வீட்டுல எப்பெல்லாம் ஸ்பெஷல் இது இருக்கோ, பிறந்த நாளோ கல்யாண நாள் அந்த மாதிரி ஸ்பெஷல் இது இருந்ததுன்னா நீங்க வந்து கோ சேவா இருக்கு, பிராமணர்களுக்கு பிரசாத சேவா இருக்கு, அதுக்கப்புறம் நீங்க மாலை சேவை, ஈவன் நீங்க 100 ருபீஸ் பண்றதா இருந்தாலுமே ஓகே. நம்மளால நம்மளோட பினான்சியல் ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி மாசம் எல்லாம் என்னால பண்ண முடியாது. ஆனா நான் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைச்சேன் அப்படின்னாக்கா தட் இஸ் அப் டு யூ. அதுக்கும் வந்து நம்ம லிங்க் ஷேர் பண்ணலாம். சோ நீங்க வந்து அதுல வந்து இது பண்ணிக்கோங்க. சரிங்களா? கம்பல்ஷனா யாரும் எடுத்துக்க வேண்டாம் இது. இது நம்ம ஏன்னா நம்ம இப்ப லெவல் 2க்கு வந்துட்டோம். நம்ம இதுல என்னென்ன சர்வீஸ் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். சரிங்களா? ஓகே. எனக்கு இன்னொரு கேள்விங்க. இதுல யாராவது வந்து கிருஷ்ண பக்திக்கு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு இந்த மாற்றங்கள்லாம் இருக்கு, நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணணும் அப்படின்னு யாருன்னா நினைச்சுக்கிறீங்களா? சாட்டர்டே நமக்கு காங்கிரிகேஷன் ப்ரோக்ராம் இருக்கு. அதாவது எப்படி சண்டே டெம்பிள்ல போய் நம்ம ப்ரோக்ராம் வைக்கிறோமோ அந்த மாதிரி சாட்டர்டே காங்கிரிகேஷன் ப்ரோக்ராம் வைக்கிறோம். சாட்டர்டே வந்து ஆன்லைன்லயே பண்றோம். சோ அதுல சரிங்க. போன வாரம் நீங்க எல்லாம் அட்டென்ட் பண்ணீங்க இல்லையா? காலையில 10 to 11. அதே மாதிரி ஆமாங்க இந்த மாதாஜி. வாரமும் சரி இருக்கு. சோ சரிங்க. யாருக்காவது அந்த ஷேரிங் எக்ஸ்பீரியன்ஸ் அது மட்டும் பாக்கி இருக்கு. வாரம் நம்ம அதுல எடுப்போம். இந்த வாரம் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங் பாக்கி இருக்கு. பிளஸ் ஒரு சரி. வைஷ்ணவ பாடல் பாடுறது பாக்கி இருக்கு. யாருக்காவது அந்த சேவை எடுத்துக்கணுமா? சனிக்கிழமை 10 to 11. 10 to 10 சரிங்க மாதாஜி. குமுதர் மாதாஜி ஏற்கனவே ஷேர் பண்ணிருக்கீங்களா? ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கீங்களா? சாட்டர்டே இல்லைங்க மாதாஜி. காங்கிரிகேஷன் இல்லைங்க. பண்ணதே இல்ல. ஓகே. அப்ப உங்களுக்கு கிருஷ்ண பக்தி வந்து எவ்வளவு நாள் ஆகுது? இப்ப ஏதாவது 6 மாசம் மாற்றம்? ஆச்சுங்க. 6 மாசம் வந்து 6 மாசம். ஓகே. உங்களுக்கு இந்த 6 மாசத்துல ஏதாவது சேஞ்சஸ் நீங்க ஏதாவது எனக்கு ஷேர் நல்ல ஒரு பண்ணணும்? நல்லா இருக்கு. இந்த லைன்ல வந்ததுல முதல்ல நான் வீட்லயே படிக்கிறதுக்கும் இதுல கிளாஸுக்கு வந்த பின்னாடியும் ரொம்ப அருமையா இருக்கு. நல்ல ஒரு கொஞ்சம் மாற்றம் தெரியுது. எல்லாமே அதுதான் என்ன மாற்றம்? என்ன மாற்றம்னு எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா ஆ. இறைவன் வந்து இருந்துட்டு இருக்காரு. நம்மளுக்கு நல்லது பண்ணிட்டே இருக்காரு. ஒரு ம். கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். நம்ம சபரிமலா போயிட்டு வந்தேன். போகவே முடியாது லேடிஸ்னால. அது ம். ஒரு போயிட்டு வந்தது ஒரு காட் கிஃப்ட் எனக்கு கொடுத்த மாதிரி. ஹரே கிருஷ்ணா. எந்த ஓகே. எந்த இது சின்ன மாதாஜி நமக்கு மன அமைதி கிடைக்குது. மன அமைதி ஆ. கிடைக்குது. அதுக்கப்புறம் பகவான் நம்ம கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இது கூட ஓகே. நம்ம இந்த புக்ல நம்ம என்ன எடுக்கிறோமோ அன்னைக்கு நல்லபடியா நடக்குது. எந்த சின்ன சின்ன பிரச்சனையும் கூட இருக்காது. இல்லைன்னு நினைச்சா கூட இறைவன் ஏதோ ஒரு ரூபத்துல நம்மளுக்கு நல்லது நடக்குது. அதான் சொல்ல. சரி. நீங்க இந்த வாரம் வந்து நீங்க லிசன் பண்ணுங்க. எப்படி அவங்களுடைய மாற்றம் அவங்க சொல்றாங்க அப்படின்னுட்டு. சரிங்க அதுக்கப்புறம் மாதாஜி. அடுத்தடுத்து ஏன்னா வாரம் நமக்கு இந்த சேவை இருக்கு. அதனால நீங்க ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால லிசன் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்க பண்ணுங்க. யாராவது பாட்டு பாடுறீங்களா? வைஷ்ணவ பாடல். வைஷ்ணவ பாடல் எது இந்த மாதிரி வேற பிரபந்தத்துல இருந்து கூட படிக்கலாங்களா? என்னங்க மாதாஜி? பிரபந்தத்துல இருந்து படிக்கலாமா? 4000 திவ்ய பிரபந்தத்துல இருந்து படிக்கலாமா பாடல்கள்? இல்ல இது நம்ம முழுக்க நம்மளுடைய பிரம்ம கௌடி மத்வாச்சாரிய பரம்பரையை ஃபாலோ பண்றதுனால நமக்கே நிறைய வைஷ்ணவ பாடல்கள் இருக்கு. இப்ப நீங்க ஜெயராத மாதா பாடல் பாருங்க. நாங்க வந்து வைஷ்ணவாதான். அது தெரியும். அது வைஷ்ணவர்கள் தான் தெரியும். பட் பரம்பரைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நமக்கே நிறைய இது இருக்கு. அதனால இந்த பாடல்கள்ல இருந்து ஏதாவது நீங்க பாடலாம். அந்த மாதிரி. சரிங்க மாதாஜி. அது என்னன்னு எனக்கு அனுப்பி விட்டீங்க. நான் வேணா ட்ரை பண்றேன். ஆனா மாதாஜி இன்னைக்கு இந்த என்ன கூகுள் கிழமை? பே ஃபார்ம்ல இருக்கிற பாட்டு பாடலாம்ல மாதாஜி நீங்க ஷேர் பண்ணதுல பஜன். என்னது? என்ன பாட்டு இப்ப மாதாஜி? level 1 level 2ல பஜன் இருக்குல்ல மாதாஜி அதுல பாடலாம்ல?
அதுல இருந்து பாடலாம். ஆனா ஜெயராத மாதவ பாட்டு அதுல ஆல்ரெடி போயாச்சு. வேற என்ன அது சாங்ஸ் இல்ல இருக்கு மாதாஜி, அதுல இருக்கிற பாட்டை நம்ம வைஷ்ணவா பாடலாம், இங்க தாராளமா பாடலாமான்னு கேக்குறேன். தாராளமா அப்ப அந்த பாடுங்க. ராதா தாராளமா. சேவா கரு அந்த பாட்டு பாடுங்க மாதாஜி, அது ஈஸியா தான் இருக்கு. ஓகேங்க மாதாஜி. ஆனா ஓகே. பிராக்டிஸ் பண்ணணும் அவங்கல்ல. இன்னைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. சனிக்கிழமை ப்ரோக்ராம். ஓகேங்க மாதாஜி. சிவா மாதாஜி எனக்கு அனுப்பி விடுங்க. அது என்னன்னு எனக்கு அனுப்பி விடுங்க. பாடல் நான் ட்ரை பண்றேன். இன்னைக்கு நான் அனுப்பி விடுறேன். நாளைக்கு நீங்க கிளாஸ்ல பாடி காமிங்க. ஓகேன்னா நம்ம சனிக்கிழமை பாடிடலாம். ஓகேங்க மாதாஜி. ஓகேங்க மாதாஜி. ஓகே நம்ம மாதாஜி. எப்பவுமே பேக்கப் வச்சுக்குவோம். பிளான் ஏ பின்னு பேக்கப் வச்சுக்குவோம். சோ யாராவது ஒருத்தவங்க இல்லைன்னா உடனே அதுல வந்து இன்னொருத்தவங்க வந்து பண்ற மாதிரி இருக்கும். இல்ல வேற யாராவது கூட ரெடியா இருக்கீங்கன்னா கூட சொல்லலாம். ராமமூர்த்தி பிரபு ஏதோ சொல்ல வரீங்களா? ஹரே கிருஷ்ணா. பகவான் நேசிக்கிறதும் பகவானே சாப்பாடு சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து நான் மூச்சு விடுறதுல இருந்து என் உயிரே பகவான் தான். ஹரே கிருஷ்ணா. ஹரி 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 போல். அவரின்றி அணுவும் அசையாது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையை டெய்லி வந்து ஒவ்வொரு சாப்டரா 18 புரட்டி புரட்டி பாக்குறது இறைவன் கொடுத்த வரன் மாதாஜி. உண்மை உண்மை உண்மை. ஹரே இல்லைங்களா? கிருஷ்ணா. அது முதல்ல நம்ம மாதாஜி இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் மெயின்டைன் பண்றது நல்ல ஒரு விஷயம். கிருஷ்ணகுடம் வந்ததுக்கு அப்புறம் அது மெயின்டைன் பண்றது ரொம்ப ஓ நல்லா சூப்பர் நம்ம சூப்பர். டெய்லியுமே வந்து 4 கிளாஸுக்கு 3 கிளாஸுக்கு நம்ம புரட்டி படிக்கிறோம் இல்லைங்களா? சொல்றது கேட்கிறோம்ல. அதே வந்து நம்மளுக்கு இறைவன் நம்மளுக்கு கொடுத்த புண்ணியம் கூட நமக்கு இறைவனே கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. அது வந்து யாரு நினைச்சாலும் முடியாது, தடுத்தாலும் முடியாது. ஸ்கூல்ல படிக்கிற காலத்துலயும் கூட படிச்சிருக்க மாட்டோம். நம்ம பெரியவங்க சொல்லியும் படிச்சிருக்க மாட்டோம். ஆனா இந்த ஒரு இதுல வந்து கிருஷ்ணா ஒரு கான்செப்ட் வந்து நம்ம படிக்கிறப்ப வந்து நம்ம கூட வந்து கிருஷ்ணர் கூடவே இருக்கிறார். ஹரே அது ஒரு எண்ணம் போல். எங்களுக்கு இருக்கு. ஹரி ஹரி போல். அன்னைக்கு கூட சேர்ந்த மாதாஜி அன்னையில இருந்து இது வரைக்கும் துளசி தீர்த்தம் கல்கரி நைவேத்தியம் பண்ணிட்டு தான் அடுத்தது என் வேலை. ஹரே கிருஷ்ணா. ஹரி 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 போல். ஹரி போல். சூப்பர் பிரபு. ஹரே கிருஷ்ணா. நிறைய சாப்பாடு சமைச்சு வச்சு படைச்சிருவோம். பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிடுவோம். ஹரே கிருஷ்ணா. சூப்பர் பிரபு சூப்பர். ஹரே கிருஷ்ணா. அப்படிதான் இருக்கணும். இதுதான் மாதாஜி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் மாதாஜி. நம்மளுக்கு பழக்கம் வந்தது. கொஞ்ச நாள் அசால்ட்டா இருக்க முடியாது. அந்த டைமிங்க்கு நம்ம என்ன பண்றோமோ அந்த டைமிங் பண்ணி குளிக்கணுமோ அந்த டைம் குளிச்சிடணும். அந்த டைமிங் வச்சு குளிச்சுட்டு கிளாஸ் அட்டென்ட் பண்ணணும் ஒரு உணர்வு இருக்கிறதே வந்து இறைவன் கொடுத்ததுதான். நம்ம விளையாட்டா ஒரு காரியம் பண்றோம். அந்த இறைவன் வந்து விளையாட்டுத்தனமா நம்ம கிட்ட இருந்து அவர் நம்மளை காப்பாத்திட்டு இருக்கிறாருங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆபீஸ் வேல்முருகன் பிரபு முடிச்சுதான் போவான். சூப்பர் பிரபு. வேல்முருகன் பிரபு நீங்க ஏற்கனவே முன்னாடி கிளாஸ் அட்டன் பண்ணிருக்கீங்களா? 9 PM செஷன். இதுதான் ஃபர்ஸ்ட் செஷனா? எனக்கு வேல்முருகன் பிரபுன்ற பேர் கேட்ட மாதிரியே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு டைம் பண்ணிருக்காருங்க மாதாஜி அவரு. பண்ணிருக்காங்களா? அதுதான் அந்த பேரு பார்த்த மாதிரி இருக்கு. வந்திருக்காங்க. அவங்க போயிடுவாரு, வந்துட்டு போயிடுவாரு. ஓகே ஓகே ஓகே. மாதாஜி பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு கண்டிப்பா வேற யாராவது ஒருத்தவங்க தான் வருவாங்க. மாதாஜி எடுப்பாங்க. மாதாஜி இல்லைன்னா பிரபுஜி யாராவது எடுப்பாங்க. எப்படிங்க மாதாஜி? நம்ம இது முடிச்ச உடனே லெவல் 3க்கு வந்துருவீங்க நீங்க. சரிங்க மாதாஜி. இந்த 42 நாள் முடியுது இல்லையா? முடிஞ்சதுக்கு அப்புறம் லெவல் 3 வாரத்துக்கு 2 நாள் தான் கிளாஸ் இருக்கும். அதுல தினமும் கிளாஸ் இருக்காது. ஆனா நீங்க வந்து பக்தி விருக்ஷா குரூப்ல போயிடுவீங்க. இப்ப உங்களுக்கு ஆல்ரெடி கால் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த L3ல இருக்கக்கூடிய பக்தி வைபவ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி டிவைட் பண்ணியாச்சு. அவங்க கூட நீங்க கோஆர்டினேஷன்ல இருப்பீங்க. சோ தினமும் வந்து பிரபுபாதருடைய புத்தகங்கள் வாசிப்பீங்க. ஒரு 30 மினிட்ஸ் அந்த மாதிரி டைம் வச்சு வாசிப்பீங்க. வாரத்துக்கு 2 நாள் தான் கிளாஸ் இருக்கும் L3யோடது. மற்றபடி நீங்க வந்து பக்தர்களோட சங்கத்துல இருப்பீங்க அந்த மாதிரி. அது நம்ம சொல்லுவோம் பின்னாடி. சரிங்களா? ஓகே மாதாஜி. ஹரே மாதாஜி கிருஷ்ணா. நான் எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. வேல்முருகன் பேசுறேன் மாதாஜி. சொல்லுங்க பிரபு. நான் இப்ப எங்க தலைமுறையில நான் ஃபர்ஸ்ட் இப்ப கத்துக்கிறதுனால கேட்டுக்கிட்டு இருக்கேன் மாதாஜி. அப்பப்ப எனக்கு அதனால இல்ல பிரபு உங்களை இந்த பேர் நான் ஏற்கனவே கேட்ட மாதிரி இருக்கு. நீங்க ஏற்கனவே வந்திருக்கீங்களா இல்ல ஃபர்ஸ்ட் முதல் தடவை? நான் தான் ஜனவரில வந்தேன் மாதாஜி. ஜனவரி தான். இந்த ஜனவரி போன ஜனவரில ஜனவரியா? இல்ல இந்த ஜனவரில இருந்து நான் அட்டெண்ட் பண்றேன். இதுக்கு முன்னாடி நீங்க பண்ணதில்ல? நான் பண்ணதில்ல மாதாஜி. நல்லா இருக்கு மாதாஜி. இப்ப இல்ல மாதாஜி ஜனவரில இருந்து நான் வந்தேன். ஓகே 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 பிரபு. ஓகே ஓகே. நான் ஏற்கனவே நிறைய வேல்முருகன் பிரபுன்னு பேரு கேள்விப்பட்ட மாதிரி இருந்தனால நான் கேட்டேன். வேற ஒண்ணும் இல்ல. ஹரே கிருஷ்ணா பிரபு. சரிங்க பிரபு. பார்க்கலாம் நாளைக்கு.
ஓகே பிரபு. தேங்க்யூ பிரபு. நாளைக்கு வந்து சர்வா பிரபு எடுப்பாங்க. நாளைக்கும் நாளானைக்கும் L3 இருக்கிறதுனால சண்டே நம்ம மீண்டும் இதே 9 o'clock வந்துடலாம். தயவு செஞ்சு எல்லாரும் வந்துருங்க, பார்க்கலாம். சரியா? ஹரே கிருஷ்ணா. என்னங்க மாதாஜி? 8:30 9 to 10 இதே டைமுக்கே வந்துருங்க. ஓகேங்க மாதாஜி. ஓகே. நாளைக்கு இதே டைம் தான் பிரபு. நான் சர்வா பிரபுட நேம் உங்களுக்கு அனுப்புறேன். அந்த பிரபுவோட பேர் போட்டு நீங்க பண்ணுங்க பிரபு. ஓகே மாதாஜி. சனிக்கிழமை வந்து சங்கீதா மாதாஜி எடுப்பாங்க. ஃப்ரைடே இவங்க எடுப்பாங்க. நான் உங்களுக்கு அனுப்புறேன் எல்லாத்தையும். ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.